Hare Rama, Rama Rama Hare Hare. Krishna. ஹரே கிருஷ்ண பிரபு, ரொம்ப அழகா பாடுனீங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓகே, பிரணத் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா பேசுறது? கேக்குது ஹரே மாதாஜி. கிருஷ்ணா, மாதாஜி பிரபுஜி கேக்குதா பேசுறது? கேக்குது மாதாஜி. பூஜா ஸ்ரீ மாதாஜி பாடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवंश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखानिधांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण भक्त चैतन्य नामे गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे माता जी ब्रेक राम राम हरे। Hare Krishna devotees. Hare Krishna. हरे कृष्ण माता जी। Hare Krishna. Hare Krishna Prabhu. हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। Krishna Prabhu. உங்களால ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? ஷேர் பண்ணணும் பிரபு நீங்க. ஏன்னா நான் இன்னும் வீட்டுக்கு போனா 5 நிமிஷம் ஆகும் வீட்டுக்கு போறதுக்கு. நான் பஸ் ஸ்டாண்ட்கிட்டே இறங்கிட்டு எங்க ரிலேஷன் வீட்டுல உட்காந்துட்டேன். நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களை திருப்பி ஹோஸ்ட் பண்றீங்களா? நான் உங்களை தான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். இல்லாட்டி சரவண் பிரபா சொல்லுங்க, அவர் வீட்டுல இருந்தா சொல்லுங்க, அவரு ஷேர் பண்ணுவாரு.
டேப்ல. ஹரே கிருஷ்ணா சரவணன் பிரபு. ஐயோ, அவர் அங்க இருக்கிற கிளாஸ். சாரி பிரபு, நீங்க ஷேர் பண்ணிடுங்க. நான் பண்றேன் மாதாஜி. உங்களுக்கு ஹோஸ்ட் நான் உங்களை பண்ணிட்டேன் மாதாஜி. இப்ப நீங்க என்ன கோ ஹோஸ்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே ஓகே. நீங்களே ஹோஸ்டா இருங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. உமாபதி சிவா போஸ்ட் கொடுத்துக்கிறீங்க மாதாஜி. சாரி சாரி சாரி, நான் உமாபதி. ஐயோ, கிருஷ்ணா, நான் உங்களை தொட்டு அங்க போயிடுச்சு. உமாபதி உமாபதி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பாலாஜி. அப்படியே நீங்க அந்த உங்க இதுல பார்ட்டிசிபேட்ல போய் விஷ்ணு பிரபை தொடுங்க. விஷ்ணு பிரபை தொட்டு ஹோஸ்ட்னு வரும், அவர் ஹோஸ்ட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம். விஷ்ணு பிரபு தொட்டுட்டேன். அவரை ஹோஸ்ட் பண்ணுங்க, விஷ்ணு பிரபுவை. மேக் கோ கோஸ்ட்னு இருக்கு. மேக் கோஸ்டா மேக் கோ கோஸ்டா? ஹோஸ்ட் மேக் ஹோஸ்ட். பண்ணியாச்சு. எஸ் கொடுத்தாச்சு. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. விஷ்ணு பிரபு ஷேர் பண்ணுங்க. நாம இன்னைக்கு வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ஆலயம் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று மனமாற வரவேற்கின்றேன். பகவானோட குரு கிருஷ்ணர் கருணையாலும் சில பிரபுபாதரின் அருளாலும் நம்ம எல்லாரும் ஒன்றா அமைந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு நாம சில பிரபுபாதருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய அத்தியாயத்தை பார்க்கலாம். இன்னைக்கு 18வது அத்தியாயத்துல நேத்து 11 பிரபு அப்படியே ஷேர் பண்ணுங்க பிரபு. வீட்டுல லேப்டாப் இருக்கு, 10 நிமிஷம் ஆகும். வீட்டுல தான் போவேன். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு வந்து முடிவு துறவு, அதாவது துறவின் முழுமை. பகவான் வந்து இந்த 17 அத்தியாயத்துல சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் திரும்ப ஒரு தடவை நமக்கு 18வது அத்தியாயமா பிரபுபாதர் கொடுத்திருக்கிறாரு. 17 அத்தியாயத்திலேயே பகவத்கீதை முடிஞ்சிருச்சு. 18வது அத்தியாயம் வந்து ஒரு ரீகேப். என்னென்ன சொன்னாங்களோ அதனுடைய முக்கியமான ஒரு சாராம்சம் எல்லாம் எடுத்து இதுல பகவான் பேசுறாரு. குணங்கள், கர்மா, பக்தி தொண்டு, என்னென்ன உள்ளலாம் சொன்னாரோ அதெல்லாம் திரும்ப சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? அதுக்கு முன்னாடி பிரபு நேத்து பார்த்து அப்படியே பண்ணுவோம் மாதாஜி. பிரபு போதும். உடலை உடையவன் அப்படியே முடிஞ்சோம். உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது உண்மையில் அசாத்தியம். அசாத்தியம், முடியாது. பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில், ஆனால் செயலின் பலன்களை துறப்பவன் தான். செயலின் பலன்களை துறக்கிறவங்க தான் உண்மையான துறவி. அதான் கர்ம பல தியாகி. எல்லா கர்ம நேவஸ் அதிகாரத்தில் வருது. ஏன்னா நம்ம வந்து செயலை செய்யதான் நமக்கு உரிமை இருக்குது, பலன்கள் நமக்கு கிடையாது, அது பகவானுக்கு. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா பிரபு. சரளதா மாதாஜி படிக்க சொல்லலாமா மாதாஜி? அவர் அந்த கிளாஸ் எங்க அவர் படிக்க சொல்லும்போது நீங்க படிச்சுட்டீங்க. அவர் படிக்க 2-3 டைம் வந்தாரு. படிக்கல, பரவாயில்ல மாதாஜி. படிங்க மாதாஜி, பரவாயில்ல. இது அடுத்து யாரெல்லாம் படிங்க மாதாஜி. சொர்ணலதா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புபவை, விரும்பாதவை, இரண்டும் கலந்தவை என 3 விதம். ஆனால் அத்தகு இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரும் செய்யணும். அப்படி செய்யாதவங்க என்னது, இறந்த பின்னாடியே விரும்பாது இல்ல, அந்த விரும்பாது ரெண்டுமே இருக்கிறது அப்படின்னு 3 விதமான கர்ம விளைவு நமக்கு வருது. கர்ம விளைவு எது? நம்ம விரும்பினது
விரும்பாதது, விரும்பினதும் விரும்பாததும் சேர்ந்தது. இந்த மாதிரி 3 விதமான கர்ம விளைவுகளை நம்ம சேர்த்துக்கிறோம். ஆனா அந்த இந்த மாதிரி இருக்கிறது வந்து இன்பத்தின் பழக்கம் சன்னியாசிகளுக்கு கிடையாது. சன்னியாசிகளுக்கு அவருக்கு மட்டும் கிடையாது, நமக்கு நம்ம இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நமக்காக வாழ்றோம், நமது புலன்களுக்காக வாழ்றோம். சன்னியாசிகள் அப்படி கிடையாது. அதனால அவர்களுக்கு அந்த பலன்கள் கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல கேக்குறாங்க, இது போட்டுருது என்னென்ன, அதேதான் இது படமா விளக்குறது. ஒரு தடவை ஸ்லோகத்தை சொல்றது, திரும்ப படமா விளக்குறது. இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் வந்து அத்தியாக்கியம், அதாவது இந்த மாதிரி தியாகம் செய்யணும் அப்படி பண்ணாதவங்க, அவங்களுக்கு வந்து என்னது, இப்ப 3 விதமானது என்ன, விரும்புறது விரும்பாதது 2 கலந்தது. இந்த 3 விதமான கர்ம விளைகளுக்கு ஏற்ற மாதிரி என்னன்னு பாருங்க. விரும்புறது என்ன, சொர்க்கலோக இன்பங்கள். விரும்பாதவை வந்து நரக துன்பங்கள். 2 கலந்தவைங்க வந்து மனித பிறவி. இந்த ஸ்லோகத்துல வருது இஷ்ட விரும்புறது, அனிஷ்டம் சமஸ்கிருத வேடு. இஷ்டம் நம்மளே சொல்றோம் இல்லைங்க தமிழ்ல, எனக்கு இஷ்டம் வரமே, அதேதான். ஒரு சில சன்ஸ்கிருத வாட நல்லா தமிழோட ஒத்து வரும், நீங்க நினைப்பு வச்சுக்கலாம். இஷ்டம், அனிஷ்டம்னா ஆப்போசிட். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் எடுத்துக்கோங்க. எது யாராச்சும் விரும்புறோமா நம்ம நரக துன்பத்தை? இல்ல. ஆனா என்னத்தை விரும்புறோம், சொர்க்கத்துக்கு. நம்ம இறந்து போற ஒரு வண்டியில கூட என்ன எழுதிக்கிறாங்க சொல்லுங்க பாக்கலாம். நம்ம இறந்துடுறோம், இறந்துட்டு இறுதி ஊர்வலமா ஒரு வண்டியில கொண்டு போறோமே, அந்த வண்டியில சைட்ல எல்லாம் படிச்சிருக்கிறீங்களா என்ன எழுதிருக்காங்கன்னு? அமரர் ஊர்தி இல்ல, இன்னும் ஒண்ணு. சொர்க்கரதம் மாதாஜி, சொர்க்கரதம். சொர்க்கரதம் மாதாஜி. அமரர் ஊர்தி கரெக்ட் தான் பிரபு. ஆம்புலன்ஸ் கரெக்ட், நீங்க சொல்றீங்க, அதுவும் கரெக்ட் தான். ஒரு கேள்விக்கு நிறைய பதில் வருது. கரெக்ட் நீங்க சொன்னது, அமரர் ஊர்தி. பட் இந்த இடத்துல நமக்கு என்ன வருது, சொர்க்கலோக இன்பம் வருது. ஆனா எல்லாருக்கும் ஒரு ஆசை, சொல்லுங்க, இறந்த போது நம்ம என்ன பண்ணமோ இல்லையோ, அந்த வீட்டுல இருந்து சுடுகாட்டுக்கு போற வண்டியில என்ன எழுதிருக்கிறாங்க, சொர்க்கலோகம், சில சொர்க்க ரதம். அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. எனக்கு அது மாதாஜி. எல்லாரும் சொர்க்கத்துக்கு தான், எல்லாருமே சொர்க்கத்துக்கு தான் போறாங்களா? என்னம்மா சொர்க்கரதம் சொல்றது வந்து அது என்ன சொல்றதுங்க, அவங்க போற சொர்க்கத்துக்கே போற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்ஸ். அதை படிக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஐயோ அப்ப வந்து அத படிச்ச போது, ஆஹா நம்மளே இதுல போய் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு ஒரு, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்க மாதாஜி நம்ம. ஆனா சொர்க்கத்துக்கு எல்லாரும் போறோமா? கிடையாது. நீங்க ஒரு எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவோம். சொர்க்கத்துக்கு போகாதவங்க யாரும் இல்லை. என்ன சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லது செய்திருக்கிறோம். முதல்ல நம்ம போனது என்ன தெரியுங்களா, இறந்ததும் சொர்க்க நிறைய இருக்குது. இந்த சொர்க்க நரகத்துக்கு போறதுல ஃபர்ஸ்ட் சொர்க்கத்துக்கு போவோம். என்னைக்கு நம்மள பிடிச்சி தடாலு தள்ளுவாங்கன்னு தெரியாது. சந்தோஷமா இருப்போம், 4 கிழமை இல்லாத தடாலு பிடிச்சி பள்ளத்தால் தள்ளுவாங்க. எங்க, நரகம். விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நமக்கு வந்து சொர்க்கமும் கிடைக்குது, நரகமும் கிடைக்குது. இது 2 கிடைச்ச பின்னாடி நமக்கு கிடைச்சது என்னது, 2 கலந்தது மனித பிறவி. வாழும் போதே மனுஷன் கஷ்டமும் படுறான், சந்தோஷமாவும் இருக்கிறான், இங்கேயே சொர்க்க நரகத்தை அனுபவிக்கிறான். ஒருத்தருக்கு ஒரு துன்பமா இருந்தா நரகம் சொல்லலாம், இன்பமா இருந்தா சொர்க்கம்னு சொல்லலாம். ஒருத்தர் எத்தனை நாளைக்கு துக்கப்படுறாங்க சொல்லுங்க, ஒரு துக்கம் இருந்தா எத்தனை நாளைக்கு துக்கப்படுறாங்க? 2 நாளைக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஒரு வாரம் இருக்கும். இல்ல பிரபு, இப்ப நம்ம வயசானவங்க உங்க வீட்டுல இறந்தவங்க யாராச்சும் நினைச்சீங்க, அதிகபட்சம் 1 month மாதாஜி. அம்மா அப்பா. ஆனா அதுல முக்கியமான என்ன தெரியுங்களா, இன்னொரு சந்தோஷம் வர்ற வரைக்கும் அந்த துக்கம், இதுதான் உண்மை. அதே நினைச்சு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு இருப்போம். ஏதோ ஒரு சந்தோஷம் அடுத்து, ஐயோ உங்க பொண்ணு எம்பிபிஎஸ் நீட்ல ஃபர்ஸ்ட், இன்னைக்கு அப்பா இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அம்மா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு நீட்ல நம்ம பொண்ணு ஃபர்ஸ்ட் ஆல் இண்டியா லெவல்ல சொர்க்கமே கிடைச்சிருச்சு இல்லைங்களா? இறந்துட்டாங்க நம்ம அப்பா, நரகத்திற்கு மாதிரி அழுவோம். ஐயோ இத்தனை நாள் பெத்தாங்க வளர்த்தாங்க தான் நரகம். சொர்க்கங்கிறது நமக்கு இன்னொரு துன்பம் வர வரைக்கும் அந்த இன்பம் நீடிக்குங்க. இன்னொரு துக்கம் வர வரைக்கும் இன்பம், இன்னொரு இன்பம் வர வரைக்கும் துக்கம். இதுதான் நம்ம வாழ்க்கையோடைய. இதை மிஞ்சி போனா ஒரு நாள் அந்த காரியம் அவ்வளவுதான். அது கூட கொஞ்சம்
சொல்ல மாதிரி 2 மணி நேரம் பிரபு சொல்றாரா? உண்மைதான். அதுக்கு மேல கிடையாது. 2 கலந்துதான் மிஸ்ரம். மிஸ்ரம்னாவே கலப்பு. மிஸ்ரம்னா கலப்பு நினைப்பு வச்சுங்க. பக்தியில வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி படிப்பீங்க. என்ன வருது? இஷ்ட அனிஷ்ட மிஸ்ரம் ச. மிஸ்ரம் கர்ம மிஸ்ர பக்தி, ஞான மிஸ்ர பக்தி, அந்த மாதிரி வரும். கலப்பிடமான பக்தி அதெல்லாம் நீங்க மேல இன்னும் போக போக படிக்கலாம். இந்த படிப்பு பகவத்கீதை படிப்பு, பாகவதத்துல தெரிஞ்சுக்கலாம். இப்ப படிங்க ஸ்லோகமும் ஒரு படிங்க விஷ்ணு பிரபு. 5. பஞ்சிதானி மகாபாஹோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம். பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா. பஞ்சைனா என்ன தெரியுங்களா உங்களுக்கு? பஞ்சைனா என்ன? பஞ்சா இதை எதுக்கு உங்களுக்கு சொல்லி தரேன்னா, நீங்க ஸ்லோகம் படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். அப்ப இது நினைவுக்கு வர்றதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்கட் மாதிரி. பஞ்சை தானிங்கிறது பஞ்சா. பஞ்சனா என்ன? பஞ்சனா பஞ்ச படவல்னு சொல்றோம் இல்லையா? பஞ்ச படவல்னு சொல்றோம். அதுல பஞ்சனா என்ன? 5. இங்கேயும் அதே 5. அதேதான் இங்கேயும். பஞ்சை தானி பாகோங்கிறாரு. என்ன சொல்றாரு? வேதாந்தத்தின்படி நாம ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்க. அந்த செயலுக்கு 5 காரணம் இருக்குது. 5 காரணங்கள் இருக்குது. அதன்படிதான் நம்ம செயல் செய்யறோம். அது என்ன 5 காரணங்கள் பார்க்கலாம் வாருங்கள். ஹரே கிருஷ்ணா. அதான் எங்கிட்ட கேட்டு பகவான் சொல்றாரு. அதை இப்ப நான் சொல்றேன், எங்கிட்டே கேளுங்கிறாரு. படிங்க பிரபு, படிங்க. சண்முகசுந்தரம் பிரபு படிங்க பிரபு. படிக்காதவங்க படிங்க. படிங்க கிருஷ்ண படிங்க படிங்க பிரபு. படி. விஷ்ணு பிரபு. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் புதக் விதம் விவிதா சப்ருதக் சேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். செயலுக்கான இடம் உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதை எனக்கு பாடம் எடுக்கும்போது நான் நினைச்சேன், நம்ம இடம் பொருள் ஏவல் தானே சொல்லுவோம். இடம் பொருள் ஏவல். அதுல இது 3. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? 5 சொல்றாரு பகவான் சொல்றாரு. இதுதான் சரியானது. நாம சொல்றது ஒரு பேச்சு பேசும்போது இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவோம். ஆனா இந்த இடத்துல செயலுக்கான இடம் என்ன? செயல் செய்யற இடம் எது? இந்த உடல். செய்பவன் யாரு? ஆத்மா, உள்ள இருக்கிறவன். எப்படி செய்யறான்? பல்வேறு புலன்கள் மூலமா செய்யறாங்க. பலதரப்பட்ட முயற்சிகள் என்ன? இந்த மாதிரி முயற்சி எடுத்தேன், என்னால முடியல, அடுத்த முயற்சி. இந்த முயற்சி எடுத்தேன், அடுத்த முயற்சி. இந்த மாதிரி பலதரப்பட்ட முயற்சி எடுக்கிறோம். ஒண்ணு முடியலையா, ஒரு இது எழுதுறோம். இப்போ ஒரு எக்ஸாமுக்கே ஒரு இது எழுதணும்னு வச்சுக்கோங்க. குரூப் 1, குரூப் 2, 3 இந்த மாதிரி எழுதும்போது இதெல்லாம் எழுதி பார்க்கற வருதா? குரூப் 4 எழுதி பார்க்கலாமா, 1 எழுதி பார்க்கலாமா, 2 மாறி எழுதுறேன் பாருங்க. நான் எப்படியானாலும் அந்த ஒரு ஜாப்புக்கு போய் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஆகணும். அதுக்காக என்ன பண்ற? பலதரப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறோம். இறுதியை யாரு? பரமாத்மாவும் இதுல இருக்கிறாரு. பரமாத்மா. இதை நீங்க நினைப்பு வச்சுக்கணும். செயலுக்கான இடங்கிறது உடல், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள். புலன்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். புலன்கள் என்னென்ன? 5 சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். மெய், கண்ணு, காது, மூக்கு, செவி. கை, கால், கண், காது, மூக்கு, செவி மாதாஜி. இது 5. இந்த பல்வேறு புலன்கள் 5 புலன்களை முக்கியமா 5 புலன்களை குறிக்குது. பலதரப்பட்ட முயற்சின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? சொல்லலாம். இறுதியா பகவான் இருக்கிறார். இதுல பகவான் அனுமதி கொடுக்கலைன்னா உங்களால ஒரு செயல் செய்ய முடியாது. இதுக்கு ஒரு ஸ்லோகம் படிச்சிருப்பீங்க முன்னாடி. பகவான் அவரு அனுமதி கொடுத்தாதான் உள்ள இருந்து நம்ம இதயத்திலிருந்து நம்மளால அந்த செயலை செய்ய முடியும். இல்லாட்டி முடியவே முடியாது. பகவான் அனுமதி கொடுக்கிறாரு, அவர்ல செயல் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. அத நாளைக்கு விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு அடுத்த ஸ்லோகம். பூஜஸ்ரீ மாதாஜி படிங்க.
படிக்கிறேன். அடுத்த ஸ்லோகம் பிரபு. 15 தானே? பிரபு 15வது 14 ஸ்லோகம். 15. இத பத்தி விரிவா மாதாஜி பாருங்க. 14 மாதாஜி அதேதான் 14வது படிச்சீங்களா? சொல்லணும். பாயிண்டா இதுல போட்டிருக்கிறோம். பாயிண்டா படிங்க மாதாஜி. செயலை நிறைவேற்றுவதற்கான காரணங்கள் படிங்க மாதாஜி. பகவான் ஆத்மாவிற்கு உடல், செயலுக்கான இடம், புலன்கள் மற்றும் பலதரப்பட்ட முயற்சிகள் வழங்கியுள்ளார். அடுத்தது அதேதான். அடுத்தது படிங்க மாதாஜி. கண்டினியூ நீங்களே. ஷரீரவாங்மனோபிர் கர்ம பிராரபதே நரஹ நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதே தஸ்ய ஹேதவஹ. மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5ம் காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணன். இதுல பாருங்க, எப்பயுமே உடல், மனம், வாக்கு, நாம செய்யற செயல் எல்லாத்துக்குமே உடல், மனசு இது எல்லாத்துலயும் வரும். நினைப்பச்சுங்க, நாம செய்யற குணங்கள் 3 குணங்கள்ல வந்துட்டு செய்யற செயலாகட்டும், இல்லை நீங்க எதை பண்ணாலுமே இது 3மே வரும். இது 3ஐயும் சார்ந்துதான் வரும். செய்யற பாவம், நாம ஒருத்தரை நிந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே உடல், மனசு, வார்த்தை, இந்த 3லயும் செய்யறது. எந்த செயலை செஞ்சாலும் அதுக்கு இந்த 5ம். எந்த 5ம் பாருங்க, விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. விரிவா பாருங்க, படம் போட்டு அழகா விளக்குறோம். இந்த 5ம் ஒற்றுமையா ஒவ்வொரு செயலையும் செய்யறதுதான். இந்த 5மே இதுல ரொம்ப ஒற்றுமை. எதுல? இந்த 5 செயலும் உடல், மனசு, வாக்கு. இதுல எப்படின்னு பார்க்கலாம். நல்ல செயல்ங்கிறது எது? படிங்க ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்காதவங்க மோகனசுந்தரம் பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்ல செயல் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள பாதைக்கு ஏற்ப செயல்படும் செயல். கெட்ட செயல் சாஸ்திர நெறிகளின் கொள்கைகளுக்கு எதிராக செய்யப்படும் செயல் கெட்ட செயல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதை நான் நேற்று கூட சொன்னேன். நீங்க முன்னாடி ஆரம்பத்திலே நம்ம படிச்சிருக்கிறோம். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள செயல், அதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? என்னன்னு சொல்லியாச்சு. சொல்லுங்க, என்ன செயலுங்கிறது? என்ன அதுக்கு சன்ஸ்கிருத வரும். செயல்னா என்ன? கர்மா. வெரி குட், கர்மா. கெட்ட செயல்னா என்ன? விகர்மா. வெரி குட். சொன்னது பூஜா செய்யா. ஆமா. தேங்க்யூமா. நினைப்பு வச்சுக்கிறோம் பிரபு. ஒரு நினைப்பு வைக்கிறது கஷ்டம் தான். நம்மளாம் வயசாயிடுச்சுன்னா எல்கேஜி யூகேஜி 1ஆவது இருந்தா படிக்கிறோம். ரொம்ப கஷ்டம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க நல்லா நினைப்பு வச்சுக்கிறாங்க. நாமளும் அவங்க ஒரு தடவை 2 தடவை படிச்சா மனசுல இருந்தா நாம 10 டைம் படிக்கலாம். பகவானை பத்தி படிக்கிறோம். அந்த நேரம் நமக்கு நல்லதாவது. நம்ம இப்ப சொல்றேங்க, எல்லா இந்த 5ம் காரணங்கிறாங்க. அந்த 5ஐயுமே செய்யறவன் உடல், ஆத்மா, மனம், எல்லாமே காரணமாகுது. நம்ம திரும்ப படிக்கலாம். ரொம்ப ஆரம்பத்துல இந்த பக்திங்கிறது ஏத்துக்கிறது கஷ்டமா இருக்கும். ஏத்துக்க மாட்டோம். அதாவது ஏத்துக்குவோம், நம்ம செய்யறோம், எல்லாருமே பக்தி செய்யறோம். எந்த மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாத. எங்க அப்பா அம்மா செஞ்சாங்க, நானும் செய்யறேன். எங்க தாத்தா பாட்டி செஞ்சாங்க, நான் செய்யறேன். எங்க பக்கத்துல செய்யறாங்க, நானும் செஞ்சேன். அப்படிதான் செய்யறோம். எந்த மாதிரி செய்யணும்? கரெக்டான வழியில செய்யணும். இதுக்கு ஒரு கதை, ஒரு சின்ன கதை சொல்ல பாருங்க. ஒரு பொண்ணு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அவங்க பொண்ணு மாப்பிள்ள வீட்டுக்கு வராங்க. கல்யாணம் முடிஞ்சு அந்த வீடு இந்த வீடு அழைப்பாங்க. மறு வீடு அழைக்கிறோம், அந்த வீடு அழைக்கிறோம், இந்த வீடு அழைக்கிறோம்னு அந்த மாதிரி அழைக்கும் போது பொண்ணு மாப்பிள்ள வராங்க. வரும்போது பொண்ணு மாப்பிள்ள வாசல்ல இருக்கிறாங்க. இந்த அம்மா உள்ள கூடையை வச்சுட்டு இருக்குது. கூடையை வச்சு எதையோ தேடிட்டு இருக்குது. அங்கிருந்து வர்றவங்க கேக்குறாங்க. இந்த கதை கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்க மாதாஜி. சரி, அப்புறம் முடிவு சொல்லுங்க. சந்தோஷம் உங்களுக்கு. எந்த அவங்க மாமியார வரும்போது, அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வரும்போது அதே மாதிரி பூனையை தேட ஆரம்பிச்சிருவாங்க. எங்க மாமியார் பூனையை பிடிச்சிட்டு வந்தாங்க. இது யார் சொன்னது? யார் சொல்றது? டிவோட்டீஸ் உமாபதி மாதாஜி. உமாபதி. கிளாஸ் நிறைய டைம் கேட்டிருக்கீங்க, நிறைய கிளாஸ் கேட்டிருக்கீங்க, தெரியுது. தெரியாதவங்க சொல்லலாம். அந்த அம்மா
கூடை, அதாவது கூடையை வச்சுக்கிட்டு அந்த அம்மா நின்றுட்டு இருக்குது. அதான் கூடையை வச்சுட்டு பூனையை பிடிச்சி அதுல போட்டு மூடலான்னு. சரி. பூனை இருந்தாதானே. இது விஷயம் என்னன்னா, அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ள வரும்போது, அவங்களுடைய மூத்த சிஸ்டர் கல்யாணம் ஆகும்போது அவங்க அம்மா வந்து பூனையை வந்து கூடையில போட்டு மூட்டத்தை பார்த்தாங்க. பார்த்ததுனால இந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஏன் செய்யறேன் எதுக்கு செய்யறேன்னு இல்ல, எங்க அம்மா பூனைய கூடையில போட்டு மூடினாங்க, அதாவது அவங்க சகுனம் சரியில்லைன்னு முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஓ இப்படி அழைக்கணும்னா பூனைய வந்து பூனையை பிடிச்சிட்டு வந்து கூடையில போட்டு மூடணும் அப்படின்னு செய்யறாங்க. அது அப்படி இல்ல. சாஸ்திரத்துல என்ன என்ன இருக்குது, சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்க செயலுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். நாம என்ன பண்றோம், அப்படி செய்யறது இல்லையே. எங்க தாத்தா பண்ணாங்க, எங்க தாத்தாக்கு தாத்தா பண்ணாங்க, முப்பாட்டம் பண்ணாங்க, எங்க எல்லாரும் அடுத்தவங்களை பார்த்து அதை பண்ணத்தான் பண்றோம். இது சாஸ்திரத்துல இருக்குதா? இந்த மாதிரி உடலை வர்த்திக்கிறது இருக்குதா? என்ன ஒரு பெரிய வண்டி, ஒரு இதுல பார்த்த நீங்களும் பார்த்திருப்பீங்க எல்லாம், ஆள் அந்த இடத்துல தொங்குறாங்க, உடம்புல இருக்க சதையெல்லாம் எடுத்து இங்க கையில இங்க முதுகுல எல்லாம் எடுத்து அந்த அவர் கமுந்த நிலையில படுத்த நிலையில பார்த்திருப்பீங்க. டிபாடிஸ் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஒரு பெரிய கிரேன், சின்ன கிரேன் தான், பெருசு ஆளு தூக்கிட்டு வராங்க. அதுல படுத்த மாதிரி, கமுந்து படுத்த மாதிரி அந்த உடல்ல முதுகுல 2 தோல் செப்பையில 2 ஆணி பிடிச்சி அந்த சதையை தூக்கி இழுத்துட்டு இருக்குது. கொஞ்சம் கீழ் முதுகுல 2 சதையை இழுத்துட்டு இருக்குது. கையில தொடையில ஃபுல்லா இந்த கொக்கி வச்சு மாட்டி தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. தூக்கிட்டீங்களா டிவோட்டீஸ்? இருக்கிறேங்க மாதாஜி. பாத்துருக்கீங்களா? இந்த மாதிரி பாத்துருக்கீங்களா? பாத்துக்கிறேன் மாதாஜி. பாத்துருக்கீங்க மாதாஜி. எங்க ஊர்ல இந்த மாதிரி பண்றது இல்லைங்க. ஒரு டைம் நான் ஒசூருக்கு போயிருந்தப்ப, ஒசூர்ல பாக்குறதுக்கே ரொம்ப, இது சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டுக்கல. இந்த மாதிரி நீ வந்து உடம்பெல்லாம் இது குத்தி எடுத்து சதையை போட்டு ஆணையை போட்டு குத்தி எடுத்து உடல், தன்னுடைய உடலை நம்ம வருத்திக்க கூடாது. அது அது தெரியுது இல்ல. ஆனா இந்த இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாங்க. பத்ரி மாதாஜி படிங்க, பிரபுஜி படிங்க, பத்ரி பிரபுஜி. சாஸ்திர நெறிகளுக்கு அடுத்தது படிங்க பிரபு. ஒரே நிமிஷம் பெருசாக்கிக்கிறேன், மொபைல்ல இருக்கேன். சாஸ்திரத்துல என்ன சொல்லுது அந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம மனம்போக்குல சாஸ்திரத்துக்கு அது என்ன சொல்றது, இது கர்மா, இது அகர்மா, விகர்மா, கர்மா 3 சொல்லுவோம். விகர்மா நீங்க நினைப்பீங்க, விகர்மானா சாஸ்திரத்தில் தடை செய்யப்பட்டுள்ள செயல்கள் வந்து விகர்மா, கர்மா செயல். அகர்மா அப்படின்னா விளைவுகள் இல்லாத செயல். விளைவுகள் இல்லாத செயல் இருக்குதா? விளைவுகள் இல்லாத செயல்ல என்ன செயல் சொல்லுங்க? நேத்தே சொன்னேன், செயல் செய்கிறோம், அதுல நமக்கு விளைவுகளே கிடையாது. ஏன்னா பகவான் தான் நமக்கு மெயின் சென்டர் பாயிண்ட். அப்பா நான் இன்னைக்கு எல்லாத்துக்குள்ளயுமே ஆத்மா இருக்குது. ஒரு ஆடா ஆடு, ஒரு முயலா முயல், ஒரு கீரை செய்யறோம், எல்லாத்துலயுமே ஆத்மா இருக்குது. நாம என்ன பண்றோம், கேக்குவாங்க நீங்க இந்த நான்வெஜ் எல்லாம் உயிர் இருக்குது, இதெல்லாம் சாப்பிடுங்க, இதுல உயிர் இல்லையான்னுட்டு. அதுக்குதான் நம்ம என்ன செய்யணும், அத பகவானுக்கு ஆப்பரப்படுறதுனால இருக்க கர்மாவை பகவான் எடுத்துடுறாரு. பகவான் கண்டறிகிறார், கொண்டருள்வதில்லை. பகவான் சாப்பிட்றாரா? நம்ம வைக்கிற பிரசாதம் கம்மியாகுதா? 10 இட்லி சாமி தட்டுல வச்சு எடுத்தாலும் 10 இட்லி அப்படியே இருக்குதா? பகவான் பார்வையாலே சாப்பிடுறாரு. அதனால நம்ம இந்த சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்க செயல்கள் என்னன்னா பகவானை மையப்படுத்தி செய்யணும்னு தான் சொல்றாங்க. அந்த செயலை தான் நம்ம செய்யணும். தடை விதிக்கப்பட்டுள்ள செயல்கள் நீங்க எதை சொல்லலாம்? இறைச்சி கடை வச்சிருக்கிறது, மதுபான கடை வச்சிருக்கிறது, இதெல்லாம் தடை செய்யப்பட்ட செயல்கள். ஹரே கிருஷ்ணா. பிரபு படிங்க. தத் சர்வம் சதி கர்த்தாரமாத்மானம் கேவலம் துய பஷ்யத் யக்ருத புத்தித்வாந்த்ய ஷ பஷ்யதி துர்மதிஷ. எனவே இந்த 5 காரங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களில் உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. இது என்னுடைய அர்த்தம் வருதுன்னா,
3.27 பகவத்கீதையில அகங்காரம் விமுடாத்மா கர்த்தாகம் இது மன்னியதே. அந்த அகங்காரத்தால் மதிமயங்கிய ஆத்மா வந்துட்டு செய்யற செயல்களுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் தான் சம்பாதிச்சேன், இந்த வீட்டை நான் தான் கட்டுறேன், நான் தான் கஷ்டப்பட்டு இப்படியே கண் முழிச்சு நான் படிச்சு இந்த அளவுக்கு பட்டம் இப்படி வாங்கியிருக்கேன், அது யாரு காரணம்? நான் தான் படிச்சுனா நீதான் அப்படின்னு சொல்ற பண்ணா கிடையாது. நான் என்று சொல்வதே அகங்காரம். பகவான் பரமாத்மாவின் அனுமதி இல்லாம நம்ம எந்த செயலுமே செய்ய முடியாது. அவர் சாங்ஷன் பண்ணணும். அதான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த 5 காரணங்களையும் கருதக்கூடாது. கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்று போன கருதுவான் விஷயங்களை உள்ளது உள்ளபடி காண முடியாது. அவன் அறிவுடையவன் இல்லை. ஏன்னா அவன் ஒரு விமோட ஆத்மா. கண்டிப்பா அவனுக்கு அறிவு இல்லை. நான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. 5 காரணங்கள் தான். ஹரே கிருஷ்ணா. இன்னும் அதை விளக்கமா பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஹரே கிருஷ்ணா பிரபு, அதுக்கு ஒரு உதாரணம். இப்போ ஒருத்தர் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஸ்லைடு மாத்துங்க. விஷ்ணு பிரபு. விஷ்ணு பிரபு. நாம விஷயங்களை உள்ளது உள்ளபடி காண்றதுன்னு என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா பிரபு. எங்க போயிட்டாரு விஷ்ணு பிரபு? கிருஷ்ணா விஷ்ணு பிரபு. பிரபு ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு மாத்து. என்னுடைய 17 தானே மாதாஜி? 17 படிக்கட்டுங்களா? படிங்கம்மா. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, என்னுடைய புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொள்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் வந்தப்படுவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. எத்தனாவது ஸ்லோகமா படிச்சீங்க? 17 மாதாஜி. 18 17 17 போயிடுறேன். 17 இல்ல 18 இருக்கு, 18 16 இருக்கு, 17 படிச்சிருக்கேன் நானு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொள்பவன் அல்ல. நம் செயல்களால் அவன் வந்தப்படுவதும் இல்லை. இது இதுக்கு முன்னாடி நான் ஒரு கருத்து சொல்றேன். நானே செயலாற்றுபவன் அப்படின்னு தன்னை மட்டுமே செயலாற்றுபவனா கருதுபவன் முட்டாள். மற்றவர் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த செயல்களை கணக்குல அவன் எடுத்துக்கிறதே கிடையாது. நான் தான். முக்கியமா இது 5 காரணம் பார்த்தோம் இல்லைங்களா? என்ன 5 பார்த்தோம்? செயலாற்றுவன் ஆத்மா. கடைசி யார பார்த்தோம்? உடல். கடைசி 5வது காரணமா பரமாத்மாவை பார்த்தோம். அவன் என்ன சொல்றான்? நான் செஞ்சேங்கிறானே. முக்கியமான காரணம் யாரு? உபத்ரா. கிருஷ்ணா வரமாட்டேங்குது, அந்த ஸ்லோகம் மறந்துட்டேன். அனுமந்தா அப்படின்னு சொல்லி வரும். நாளைக்கு சொல்ற முடிச்சு. அந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு, பகவான்ல பரமாத்மா அனுமதி இல்லாத எதையுமே நம்ம பண்ண முடியாதுன்னுட்டு. இப்போ அவன் சொல்றான் நான் பண்ணேன்னு. அவன் பண்றது இல்ல, பகவானும் அனுமதி கொடுக்குறான். அந்த நினைவு வேணும். யாருடைய நோக்கம் அகங்காரம். இல்ல நான் தான் இது பண்றேன், நான் இதை பண்றேன் அப்படின்னு அவன் நினைக்கிறது இல்ல. நான் பண்றேன்னு சொல்லும் போது எதுல பற்று சொல்லுங்க? நான் பண்றேன். நான் சொல்றேன் நான் பண்றேன் போது பற்று எது மேல வருது? நான்கிறது யாரு? உடல். 4 போது நம்மளுடைய உடலை குறிப்பிட்டு நான் பண்றேன்னு நம்மளுடைய உடல் தான் குறிப்பிடுறாங்க. அது அழியக்கூடியது, நிரந்தரம் இல்லாதது.
அவன் வந்து இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல, தன் செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. யாரு பந்தப்படுவதில்லை? அகங்காரம் இல்லாத இருக்காங்க பாருங்க. பற்றுதல் இல்லாம அகங்காரம் இல்லாத பற்றுதல் இல்லாம இருக்கிறவங்களுடைய செயல் வந்துட்டு இந்த உலகத்துல வந்து பந்தப்படுத்துறது இல்லை. புரியுதுங்களா? அகங்காரமும் பற்றுதல் தான் நாம வந்து எப்படி பந்தப்படுத்த சொல்லுங்க, நீங்க யோசனை பண்ணுங்க. இதுல ஆல்ரெடி நம்ம கிளாஸ் எடுத்துக்கிறோம். இந்த அகங்காரமும் நான் செய்யறேங்கிறது எதன் மூன்று காமத்துக்கு 3 குணங்கள் தான் நீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். புத்தி, மனம், செயல், உடல். மூணையும் 3 குணங்கள். இந்த 3 குணங்கள் தான் பந்தப்படுத்துது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள் தான் நம்மளை பந்தப்படுத்துது. சரிங்களா? ஆனா நம்ம அகங்காரம் எல்லாம் செஞ்சா நமக்கு பந்தப்படுவதே இல்லை. எங்க போயிடுவோம்? பகவான்கிட்டே போயிடுவோம். நான் செய்யணுங்கிற அந்த அகங்காரத்தை மாமகாரத்தை விட்டாவே நம்ம முதல் சீட் நிச்சயம், நமக்கு வைகுந்தத்தை சீட் நிச்சயம், கோலோக பிருந்தாவனத்துக்கு போவோம். இன்னிலிருந்து நம்ம நினைச்சு பார்க்கல. யாராச்சும் பேசினா நீங்க பரவாயில்ல, ஆரம்பத்துல எல்லாமே நம்மளை கேலிதான் பண்ணுவாங்க. நீங்க பேசுங்க, பிரபுஜிஸ் எல்லாம் பேசுங்க. அடியேன் சொல்லுங்க, தாசன் சொல்லுங்க, தப்பே கிடையாது. நான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இன்னிலிருந்து நம்ம நான் அப்படின்னு சொல்லாத விட்டுருங்க. நாம் சொல்லுங்க. நான் வேணாம். நான் நம்மளால முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, பழக்கம். மாத்தலாம், கண்டிப்பா கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். நான் தான் செயலாற்றுவோம் எண்ணாதவன் என்ன? நான் தான் செயலாற்றுவோன் அப்படிங்கிற எண்ணாதவன் வந்துட்டு தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன் பொய் அகங்காரத்தினால் தூண்டப்படாமல் இருப்பான். அவனுடைய புத்தி வந்து பற்றுதிலிருந்து விடுபட்டுள்ளதால் அவன் பந்தப்படுவதில்லை. விஷ்ணு பிரபு இன்னும் வரலையாமா? ஏன்னா நான் சேடை பார்த்து படிக்கிறேன், உங்களுக்கு சேடை காட்ட முடியல. இன்னும் வர்றீங்க மாதாஜி, இன்னும் ஸ்டக் ஆயிடுச்சு மாதாஜி. அடுத்து 18 படிக்கணும் மாதாஜி. பிரபு போடுங்க கரெக்ட் தான். உமாபதி சிவா பிரபு பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானே செயலாற்றுபவன், தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன், மற்ற செய்பவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. முக்கியமாக உன்னத காரணமாகிய பரமாத்மாவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நெக்ஸ்ட் பிரபு, நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. போடுங்க. நான் தான் செயலாற்றுவோம் என்று எண்ணாதவன். இதான் புத்திசாலியோட பார்வை. தன்னை மட்டுமே காரணமாக இப்ப பாருங்க, இது எதுக்கு இந்த படம் கொடுத்துருக்காங்க? ஏன் மிலிட்டரிக்காரங்க இருக்காங்க, ராணுவ வீரர்கள். அவங்க வந்து பர்சனலா சண்டைக்கு போறாங்களா? நாட்டுக்காக போறாங்க, அரசாங்கத்துக்காக போறாங்க. போட்டிருப்பாங்க கவர்மெண்ட் இதுல வந்துட்டு ஒரு வாசனம் பார்த்திருப்பீங்களா? இங்க பெங்களூர்ல போட்டிருந்தாங்க. அதை பார்த்தா எனக்கே தெரியும், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே. கவர்மெண்ட் ஒர்க் இஸ் காட் ஒர்க். அப்ப கவர்மெண்ட் வேற, கடவுள் வேற கிடையாது. இந்த காலத்துல அப்படி இல்லை, அந்த காலத்துல அப்படிதான் இருந்தது. எங்க கடவுள் சொல்லுங்க? அந்த மாதிரி அவங்க பற்றுதா? பற்றாட செய்யறாங்களா? அதாவது நாட்டுப்பற்று இருக்குது. நான் தான் செய்யறேன்ற அந்த பற்று அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து பந்தப்பட மாட்டாங்க. இப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும். முதல் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? முதல் அத்தியாயத்துல தர்மச்சேத்திர குருச்சேத்திர அப்படிங்கும் போது, தர்மச்சேத்திரமாகி குருச்சேத்திரத்தில் அந்த போரில் உயிரிழந்தவர்கள் எல்லாம் எங்க போறாங்க? ஹரே கிருஷ்ணா. பூலோக வைணவம். இல்ல, தர்மபூமி, தர்ம யுத்தம். கரெக்ட். அவங்க உயிர் விட்டதான் எங்க போகுது? அவங்க எங்க போறாங்க? தர்மச்சேத்திரமாகிய குருச்சேத்திரத்தில் போர் புரிந்தார்கள் பாண்டவர்களும் கௌரவர்களும். அப்ப அந்த சண்டையில உயிரிழந்தாங்க இல்லைங்களா?
அந்த உயிரை விட்டவங்க எல்லாம் எங்க போறாங்களோ அது ஸ்லோகத்துல இருக்குது. கோலோகத்துக்கு போறாங்க பூலோகம் மாதாஜி. பூலோக வைகுண்டம் இல்ல இல்ல. இல்லைங்களா? ஆமா. சொர்க்கம் மாதாஜி, சொர்க்கத்துக்கு போவாங்க. இதை நீங்க எல்லாம் மறக்க கூடாது. நான் நாளைக்கு ஓகே, நாளைக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ரீகேப் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன சொல்றாங்க, அது ஏன் தர்மச்சேர்த்தி, இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க. முதல் சாப்டர்ல அதுல வர ஒரு 4-5 கேள்விகள் வரும் முக்கியமானது. அதையே நம்ம வந்து குருச்சேத்திரத்தை வந்து தர்மச்சேத்திரம் ஏன் சொல்றோம், அங்க சண்டை போட்டா ஏன் வந்து அவங்க சண்டை போட்டா பாண்டவர்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றோம். ஏன்னா தர்மம் இருக்கிற இடத்துல தான் வெற்றி இருக்கும். அதே மாதிரி கௌரவர் பக்கமாகட்டும் பாண்டவர் பக்கமாகட்டும் 2 பக்கமுமே இருக்கிறவங்க வந்து இறந்தா சண்டையில சொர்க்கம் நிச்சயம். என்ன சொல்றாங்க இவர் பகவான் சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, சண்டையில இறந்தாலும் அவங்க சொர்க்கத்துக்கு தான் போறாங்க. எல்லாருமே சொர்க்கத்துக்கு, ஏன்னா தர்ம பூமி. அதுக்குதான் இங்க வந்துட்டு ராணுவ வீரர்களை போட்டுக்கிறாங்க பாருங்க. சண்டை போட வந்து இந்த நல்ல கருத்து மாதாஜி சொன்னது ரொம்ப திருப்தியா இருந்தது. இப்ப இதுக்கும் அந்த தர்ம பூமிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குல்லங்க மாதாஜி? ஆமா, தர்மத்துக்கும் அதுக்கும் இருக்குது. அந்த பண்டைய காலத்துல இருந்தே, அதுக்கும் முன்னாடி காலத்துல இருந்தே அது வந்து ரொம்ப புண்ணிய பூமி. இந்த பாரத நாடே புண்ணிய பூமி. நாம பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதுலயும் வந்து இந்த மாதிரி ஆன்மீக சத்சங்கத்துல கலந்துக்கிறதுக்கு போன ஜென்மத்தில் நிறைய புண்ணிய கர்மா நம்ம நிறைய செய்திருக்கிறோம். அந்த புண்ணிய கர்மாவத்தின் பலனாலதான் இங்க வரும். அதே மாதிரி 7வது அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகு இருக்கிறவங்களும் இதுக்கு வரமாட்டாங்க, ரொம்ப பணக்காரங்களும் வரமாட்டாங்க, ரொம்ப உயர்ந்த குலத்துல பிறந்தவங்களும் வரமாட்டாங்க, அறிவு இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப இருக்கிறவங்களும் வரமாட்டாங்க. நிறைய பேர் வரவே மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க, அவங்க சத்துவ குணத்திலேயே இருந்தா. அதுதான் நான் என்னால அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்க யாரு சொல்றாரு பகவான், 4 வித நல்லோர் எனக்கு தொண்டு புரிகிறாங்க, 4 விதமானவங்க வரமாட்டாங்கன்னு பகவானே சொல்றாரு. நாமெல்லாம் என்ன கர்மம் பண்ணமோ புண்ணிய கர்மம் பண்ணிருக்கோம், அதனால வந்திருக்கணும். இதுல வந்தவங்க அதிர்ஷ்டசாலிங்க. இதுல ஒரு வார்த்தை எனக்கு சொன்னாரு என்னுடைய சிக்ஷா குரு, என்னன்னு, இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, நீங்க வந்தா வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். வராத இருக்கவங்க பத்தி கூட ஒண்ணும் இல்லை, ஆனா வந்துட்டு விட்டுறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் மிகவும் துரதிருஷ்டசாலின்னு சொன்னாங்க. அப்பயே நினைச்சுட்டேன் நாமெல்லாம் துரதிருஷ்டசாலியா இருக்கக்கூடாது, கண்டிப்பா இருக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி கேட்கணும், பகவானை பத்தி பேசணும். அப்புறம் எடுக்க பாடம் சொன்னாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு, என்னை பத்தி எடுத்து வைப்ப ஒன்னு எனக்கு பிரியமான நண்பன் பகவான் சொல்றாரு. இந்த பாயிண்ட் எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்களா, உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் இருக்கும், பகவான் பகவத்கீதையில சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை இப்ப உங்களுக்கு சொல்றேன், அதை எடுத்து நீங்க எப்படியும் நம்ம பேச்சை யாருன்னா கேட்கதான் போறாங்க கண்டிப்பா. அவங்க 4 வார்த்தை கேட்டாலும் நம்ம 2 வார்த்தை பகவத்கீதையை பத்தி அவங்க காதுல போட்டு வைக்கலாம். போட்டு வைக்கணும். பேச பகவானை பத்தி எந்த அளவுக்கு பகவானை பத்தி பேசுறோமோ நமக்கு அக்கௌண்ட் இருக்குது தெரியுமா உங்களுக்கு. நீங்க இப்ப என்னென்ன செயல் செய்றீங்க, இப்ப எழுதிட்டு அப்படி எங்க யார் எழுதுறாங்க, உங்க அக்கௌண்ட் யார் எழுதுறாங்க சொல்லுங்க. இறைவன் தான், பகவான் தான் எழுதுறாரு மாதாஜி. இன்னொருத்தர் எழுது நம்ம தலைவி சித்திரகுப்தர். நினைப்பு வரல, எல்லாருக்கும் தெரியும். இந்த நேரத்துல நினைப்பு வரணும். நம்மளுடைய கணக்கு யார் எழுதுனா சித்திரகுப்தன் எழுதுறாரு. சித்திரகுப்தன் இப்ப என்ன எழுதுறாங்க, சித்திரகுப்தன் என்ன எழுதுறாரு. இப்ப குமுத ரவி மாதாஜி பகவத்கீதை கிளாஸ் இருக்கிறாங்க. உமாபதி பிரபு எழுது கணக்கு, ராமமூர்த்தி பிரபு எழுது கணக்கு, விஷ்ணு எழுது கணக்கு. இவங்க கணக்கெல்லாம் ஆன்மீக கணக்கு. அந்த பேங்க் ஆன்மீக அக்கௌண்ட்ல நமக்கு பேலன்ஸ் ஏறுது. நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஆன்மீக கணக்குல நம்மளுடைய அக்கௌண்ட்ல எழுதுறாரு. படிக்கணுங்க மாதாஜி. ஒரு குப்பை எடுக்கிறோம், குப்பை எடுத்து கூட்டி நம்ம வாசலுக்கு தான் பக்கத்து வாசல தள்ளுறோம், அதையும் எழுதுறாரு. இந்த மாதிரி பண்றாங்க. நாம செய்யற செயல் ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு எதிர்வினை இருக்கு. அத நாம மேல போய் கணக்கு கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு உண்டான தண்டனை நாம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப வேணுமா நமக்கு தேவையே இல்லை. அகர்மா பகவானுக்கு வச்சு பயமா வச்சு சொல்லலாம், பகவானை பத்தி பேசலாம் கேட்கலாம். நம்ம உயிர் எப்ப போகும் தெரியாது.
சமீபமா காலத்துல கொரோனா வந்த மாதிரி அடுத்து என்ன வருமோ தெரியாது. யாருக்கு தெரியும் சொல்லுங்க. போக மாட்டேங்கிறாங்க மாதாஜி. இருமல் வந்தால கொரோனா சரின்னு நினைக்கிறாங்க. இப்ப புது புது நோய் அவன் ஓடுறான் நமக்கே வருது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு என்னங்க பண்றோம்? எவ்வளவு நேரம் ஆகுது? 1 மணி நேரம் 2 மணி அப்படிதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல பழக்கப்படுத்திக்கணும். என்ன உட்காந்து எடுத்துக்கோங்க வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்குமே வேலை இருக்குதுங்க. எல்லாருமே பர்சனலா வேலை. ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. இப்போ வைகுண்ட பூமி மாதம் எடுக்கிறாங்க பாருங்க பாவம். அவங்க காலையில போனா சாயங்காலம் தான் வராங்க. ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேரு அந்த மாதிரி. டாக்டர் மாதாஜி. ஆஹ் அவங்க டாக்டருங்க மாதாஜி. ஆமாமா பிஹெச்டி டாக்டரேட் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல ஒர்க் பண்றாங்க கவுஹாத்தில ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில்ல. அந்த பொண்ணு வீட்டு வேலை பாக்குறாங்க. அவங்க டைம் இல்லையா? இந்த கிளாஸ்ல வாங்க 2 நாள் தான் பகவத்கீதை அட்டன் பண்ணுங்க. எனக்கு டைமே இல்லைங்க. மாதாஜி நீங்களும் ஒர்க்குக்கு போறீங்களா மாதாஜி? அம்மா நீங்களும் ஒர்க்ல இருக்கிறீங்களா மாதாஜி? இந்த ஒர்க் தான்மா பகவான் கொடுத்துருக்க ஒர்க். எனக்கு வயசாயிடுச்சுமா, சீனியர் சிட்டிசன் யாரு எனக்கு வேலை கொடுப்பாங்க? இது ஒரு வேலை மாதாஜி. இது ஒரு பணிதான் நம்மளுக்கு பயிற்சி அளிக்கிறதும் இதுதான் தேவை எனக்கு. இனிமேல் பகவான் காடு சொல்லுவாங்க, வில்லேஜ்ல சொல்ற மாதிரி நான் சொல்றேன், காடு வாங்குது வீடு போகுதுன்றாங்க. அந்த மாதிரி லெவல் 60 வயசுக்கு மேல நமக்கு ஆயிலே கிடையாது. இதுக்கு மேலேயும் பகவான் கும்பலனா நானும் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்தேன், விட்டுட்டேன். டீச்சர் வேலைக்கு போயிருந்தாச்சு, விட்டுட்டேன். அப்பயே விட்டு எங்க வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பல. ஏன்னா எனக்கு சந்தோஷம். வேலைக்கு அனுப்பிட்டுதான் எனக்கு சொன்னா நான் வந்தே இருக்க முடியாது. ரொம்ப சந்தோஷம். வேலைக்கு போக வேணாம், சம்பாதிக்க வேணாம், ஆம்பளைங்க தான் வேலைக்கு போகணும், பொம்பளைங்க போக கூடாதுன்னு அந்த மாதிரி கட்டுப்பாடு. அதனால எனக்கு பகவானே எனக்கு கிடைச்சிருக்கிறாரு. 40 வயசுல இருந்து இருக்கிற 22 வருஷமா இதுலயே இருக்கிறேன்னா எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? இப்ப இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறது, உங்களுக்கு சொல்றது, நீங்களும் யாம் பெற்ற இன்பம் பெருகை பயகன்னு உங்களுக்கு சொல்றேன். நீங்க என்ன பண்ணுங்க, இதை 4 பேருக்கு எடுத்து சொல்லுங்க. பகவான் சொல்றாரு, அவன் எனக்கு மிக பிரியமானவன், நண்பன் அடிச்சு சொல்றாரு, சத்தியம் பண்ணி சொல்றாரு. மனித சத்தியம் பண்றதுதான். அவனே சத்தியம் பண்ண பயப்படுறான், சத்தியம் பண்ணா நிறைவேற்றணும். பகவானே சத்தியம் பண்றாருங்க. என்ன கவலை? நம்ம ஆழ்ந்து உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்களேன். நமக்கே ஒரு துறவு வந்துடும். இப்ப நம்ம துறவு நம்ம 18வது சாப்டர் இத ஆழமா இந்த பகவத்கீதையை படிச்சிருந்தோமா நாம. ஆனா எனக்கெல்லாம் பல வருஷம் கழிச்சுதான் வந்துச்சு இந்த மாதிரி துறவே. வர்றது கஷ்டம். அந்த அளவுக்கு ஆழமா நம்மளே எல்லாம் இந்த மெட்டீரியல் அட்டாச் பண்ணா விட்டுடுவான். விட்டு நம்மளே தாமரை தண்ணீர் மாதிரி நம்ம வீட்டுல வாழுவோம். துறவு அதாவது எதுலையுமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாத, பௌதிகப்பற்று இல்லாம. ஆரம்பத்துல இப்போ காய்ச்சல் வந்தவங்கன்னா நமக்கு என்ன காய்ச்சல்னா அந்த பௌதிக நோய். நான் இன்னும் பணம் சம்பாதிக்கணும், அதாவது ஆசை பண்ணணும், சம்பாதிக்கணும். சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங் பிரபாத் சொல்றாரு. தேவைக்கு சம்பாதிச்சுங்க. பாரதியார் பாடினாரு, காணி நில வேண்டும் பராசக்தி காணி நில வேண்டும். அவரு கூட அழகா தான் கேட்டாரு, கம்மியா தான் கேட்டாரு. சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங்கா. அதே போலதான் பிரபாத் சொல்றாரு, நம்மளுடைய திங்கிங் ஹையா இருக்கணும், வாழ்க்கை எளிமையா இருக்கணும். போதும், நமக்குன்னு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு இருந்தா போதும். நமது வாழ்க்கை தேவைக்கு அதுக்கு மேல போதும், உட்காந்துங்க, ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணலாம், 4 பேருக்கு எடுத்து சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இப்ப சொன்னீங்கன்னா அக்கர்மா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? படிங்க, படிச்சு சொல்லுங்க. வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உரையில் செயல்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விளைவுகள் இல்லைன்னா நம்மள இந்த வாழ்க்கையில பந்தப்படுத்தாது. விளைவுகள் பந்தப்படுத்தினா நாம சொர்க்கத்துக்கு போவோம், நரகத்துக்கு போவோம். அது ரஜோ குணத்திலயும் கொஞ்சம் அந்த சத்துவ குணத்திலயும் இருந்தா, தமோ குணத்துல இருந்தா கீழ் உலகத்துக்கு போவோம். இதுதாங்க கர்ம பூமி. இந்த பாரத வருஷம் கர்ம பூமி. நம்ம செயலுக்கு உண்டான பலனை கொடுக்குது. இந்த இடத்துலதான் தேவர்கள் கூட இங்க பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும்னா இங்கதான் இருக்கணும். ஏன் சொல்லுங்க? இந்த இடத்துல கர்மம் வேற பிளானட்ஸ் எல்லாம் கர்மம் கிடையாது, கர்ம விளைவு கிடையாது. இந்த பிளானட்லதான் நம்ம கர்ம விளைவு இருக்குது. நம்ம ஹோம் எல்லாம் வளர்த்தும் போது நம்ம வீட்டுல
சொல்லுவாங்க கோயில்ல கூட என்ன பாரத வருஷ என்ன பாரத வருஷ பரத கண்டேம்பாங்க. இந்த பரத அர்ஜுனன் கண்டே சொல்லுவாங்க மாதாஜி, பரதகண்டே பாரத வருஷே தினம் நட்சத்திரம் இல்ல அது இருக்கட்டும். மூதாதையர்கள் பெயரெல்லாம் சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆமா, இதெல்லாம் சொல்லும்போது என்னன்னா ஒரு காலத்துல எல்லாம் இந்த தர்மர் இந்த குருச்சேத்திர உத்தரத்துக்கு முன்னாடியே ஒரே நாடா இருந்தது. உலகமே ஒரு குடையின் கீழ் இருந்தது. நீங்க பாகவதம் படிக்க வந்தீங்கன்னா அருமையா தெரியும் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு. நம்ம சம்பாதிச்சு என்ன பண்ண போறோம் உங்களுக்கு தெரியுமா? நான் கேட்க கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கண்டிப்பா. மாவீரன் நெப்பொலியன் இறந்து அவரை எடுத்துட்டு போகும்போது அவர் ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? அவர் சமாதியிலயோ இல்ல இறந்து போகும்போதோ ஒண்ணு சொன்னாரு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம், நான் சொல்றேன். 2 கையும் வெளியில போட சொன்னாரு இந்த பெட்டியுள்ள வச்சு. ஒண்ணுமே கொண்டு போகல. மாவீரனா இருந்து ஒண்ணும் கொண்டு போகல. யார் சொன்னது? பணத்தை ஃபுல்லா வழியில வீதிகள்ல வைக்க சொல்லிட்டாரு. எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். யார் சொன்னது? உமாபதி சிவாபிரபு மாதாஜி. பாருங்க, இப்போ இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கிறோம் நாம. என்ன உலகத்திலேயே மிகப்பெரிய பேரரசு யாருது சொல்லுங்க? நெப்போலியன் தான். இந்த சரித்திரத்துல அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஒரே நாடா இருந்தது. அதுக்கு பின்னாடி வர வர பெரிய நெப்போலியன் அவ்வளவு நாட்டை பிடிச்சா, அப்படி அவ்வளவு நாட்டை தனக்கு ஆட்சியின் கீழே கொண்டு வந்தாரு, அதிகாரத்தின் கீழே கொண்டு வந்தாரு. ஆனா கடைசியில் என்னாச்சு? அவருக்கு இந்த போர் எதுக்கு, இந்த இது இந்த மாதிரி நான் இவ்வளவு சம்பாரிச்சேன், இத்தனை உலகத்துல 99% அவரு தான். கடைசியில இறந்து போகும்போது இந்த கையெப்படி எல்லாருக்கும் ஒரு பாடம் என்னன்னு, நான் இவ்வளவு சம்பாதிச்சோம், இவ்வளவு சம்பாதிச்சு சொல்லக்கூடாது, சாரி, இவ்வளவு பெரிய பேரரசுகள் எல்லாம் என்னிடத்தில் இருந்தோம், கஜானா கொட்டி கிடக்கிற கஜானா இருந்தோம், என்ன குறை? எல்லாம் இருந்து நான் என்னத்தை கொண்டு போனேன்? ஒன்னும் கொண்டு போகல. நமக்கும் அதேதான். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நம்ம என்னத்தை கொண்டு போறோம்? எதுவும் கொண்டு போக மாட்டோம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சம்பாதிச்சுக்கலாம். அது மேல பக்தி பாதைக்கு வரணும். பக்தி பாதைக்கு வர்றது பெருசு கிடையாது, வர்றவங்க நினைச்சு உறுதியா நிக்கணும். இன்னைக்கு நான் பகவானை வேண்டிக்கிறேன். 3 தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உங்களுக்காக சொல்றேன். நீங்க எல்லாரும் கண்டிப்பா இந்த பக்தி 11 பேர் 10 பேர் இருக்கிறீங்க. 10 பேரையும் பகவான் வந்து கண்டிப்பா உங்களை ஆன்மீகத்துல மிக மிக உயர்ந்த நிலையை வைத்து முன்னேற்றணும்னு நான் பகவானை வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அருமையா கிளாஸ் இருந்ததுங்க, நல்லா இருந்தது. 2 கிளாஸுமே நல்லா இருந்தது. ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே. குரு கிருஷ்ணர் நான் வேண்டிக்கிறேன், எல்லாம் பக்தியில நிலைச்சு இருக்கணும், அருமையா பிரச்சாரம் பண்ணணும், எல்லாருக்கும் எடுத்து நமோ நமக. அனந்த கோடி பக்த பிருந்தகி ஜெய். நாமாச்சார ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். பிரபாதகி ஜெய். ஜெய் ஸ்ரீ கபோ ஜெய் கௌர். ஹரி ஹரி போல். ஹரி போல். கண்டிப்பா கிளாஸ் போங்க, கிளாஸ் மிஸ் பண்ணாதீங்க. இதை நீங்க 4 பேருக்கு எடுத்து சொல்லுங்க. உங்க கணக்குல சித்திரகுப்தன் எழுதுறாரு, நம்ம பேங்க் நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் ஏறணும், இந்த மெட்டீரியல் பேங்க் பேலன்ஸ் வேணாம். நெப்போலியன் சொல்லிட்டாரு, நான் இவ்வளவு சம்பாதிச்சு ஒண்ணே இல்லை, நான் பெருமையா தான் போறேன். நம்ம கல்ச்சர் படி, நம்மளுடைய கலாச்சாரம், முன்னாடி கிளாஸ் வைஷ்ணவ கலாச்சாரம், நம்ம கலாச்சாரத்துப்படி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இறந்த பின்னாடி அருணாக்குடியாச்சும் விடுறாங்களா இடுப்புல? சொல்லுங்க. இது இல்லைங்க மாதாஜி. எடுத்துட்டு போறோம் மாதாஜி, ஒண்ணு எடுத்துட்டு போறோம் மாதாஜி. எதுவுமே இல்ல பிரபு, எது எடுத்துட்டு போற சொல்லுங்க. எதுவுமே ஏதாவது கட்டி கட்டி அவுத்து விட்டாங்க. விட்டுட்டு போறோம் மாதாஜி, நம்மளோட புண்ணியங்களை விட்டுட்டு போறோம். எடுத்துட்டு போறோம் மாதாஜி. நம்மளுடைய பாவ புண்ணியம் அது வந்து சூட்ச உடல் இல்ல, கரெக்ட். சூட்சம உடல்ல வந்து பாவ புண்ணியத்தை நம்ம இறந்தா நம்மளுடைய மனசு, புத்தி, அகங்காரம், இது 3 நம்ம மனசு, புத்தி, அகங்காரம் நம்ம அழிச்சாலும், நம்ம இந்த ஸ்தூல உடல் அழிஞ்சா கூட அது 3 நம்மளுடைய வரும். எப்படி? பகவத்கீதை படிச்சீங்க, ரோஜா பூ இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, எப்படி தெரியுது நமக்கு? வாசனையினால நம்ம உணர்வு பாருங்க. அது போல நாம இந்த ஸ்தூல உடல்
இந்த இந்த பருவுடல் பின்னாடி அந்த ஸ்தூல உடல் வந்து மனசு புத்தி ஆங்காரம் இது மூணு அடுத்து ஒண்ணுக்கு எடுத்து போகுது. ஆத்மா மாறுது. ஹரே கிருஷ்ணா. எனி டவுட் முடிச்சிடலாமா கிளாஸ்? ஏதோ சந்தேகம் இருக்குதுங்களா? எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் கேட்ட வரைக்கும் சொன்னேன். சந்தேகம் இருந்தா கேளுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு மாதாஜி. இந்த கதையை கொஞ்சம் திருப்பி சொல்லுங்க. கதை எந்த கதை மாதாஜி? கதை அது காதுல சரியா விழல. எது பூனை கதை கேட்கல. பூனையா மாதாஜி? ஏதோ கூடை கூடை கூடைன்னு சொன்னீங்க, அது மட்டும் தான் காதுல விழுந்தது. அது மாதாஜி, அதாவது நம்ம இதுல பூனை குறுக்க போனா அபசகனம்பாங்க. அவங்க வீட்டுல ஆல்ரெடி பூனை இருக்குது. அந்த பூனை குறுக்க வந்தா பொண்ணு மாப்பிள்ள வரும்போது அது வந்து அபசகனமா இருக்கு. வேணா அந்த அம்மா கூட எடுத்து போட்டு மூடுறாங்க. இது தெரியாத அவங்க பொண்ணு என்ன செய்யுது, தன்னுடைய மக கல்யாணத்துக்கு கூடைய கையில வச்சுட்டு இல்லாத பூனையை தேடிட்டு இருக்குது. எங்க அம்மா என்ன செஞ்சாங்களோ அதுதான் நான் செய்யறேன். புரியுதுங்களா? நாம பக்தி பண்றது அப்படிதான் நான் சொல்ல வரேன். பக்தி கிருஷ்ணவனுக்கு வரல, நம்ம கிருஷ்ணவனுக்கு வரல. எங்க அப்பா அம்மா பக்தி பண்ணா பக்தி பண்ண. ஆமா, நம்ம எங்க அப்பா அம்மா இந்த இப்படி பண்ணாங்க. இந்த மாதிரி எங்க அப்பா எங்க வண்டியில அந்த டிராக்டர் சின்ன கிரேன்ல அப்படியே தொங்கிட்டு போனாரு. அதையெல்லாம் எடுத்து குத்திக்கிட்டு இன்னொருத்தர் இப்படி போனாங்க. அதெல்லாம் சொல்றேன் இல்லைங்கண்ணா. ஆமா சொல்லல. நீங்க குத்தி இங்க வா. ஏன் நான் உங்களுக்கு கேட்கிறேன், அவங்க ஒரு 10,000 உங்களுக்கு வந்தாங்க, நான் இந்த மாதிரி சேர்த்து அது செலவுக்கு ஒரு 50,000, அந்த 50,000 டொனேஷன் பண்ணிக்கலாம் கோயிலுக்கு. ஒரு மண்டபம் கட்டுக்கலாம் எல்லாம் சேர்ந்து. வந்து வர்ற பக்தர்கள் உட்காருவாங்க. அந்த வண்டியில தொங்கிக்கிட்டு வாசகத்துக்கு இது சொல்லப்படல, அது சொல்ல வந்தாச்சு. அவ்வளவுதான். ஓகே, தேங்க்யூ. இப்ப புரிஞ்சுது மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் இப்ப L1 L2 முடிச்சிட்ட பிறகு அப்புறம் என்ன அடுத்தது என்ன மாதாஜி? L1 L2 முடிச்சா அடுத்து உங்களுக்கு பகவத்கீதை முடிச்சுதா இதுங்க பிரபு. ஈசோ உபநிஷத்து, உபதேச அமிர்தம், பக்தி ரசாங்க சிந்து, பக்தி சாஸ்திரிக்கு. நீங்களாம் பக்தி சாஸ்திரி பிரபு, நாங்களாம் பக்தி சாஸ்திரி. ரொம்ப NND பிரபு தயவால நம்ம ராதாகிருஷ்ண டெம்பிள் இஸ்கான் மங்களூர் ரொம்ப எளிமையா உங்களுக்கு எளிமையா கொடுத்துருக்குறாங்க. படிக்க வைக்கிறாங்க. நாங்களாம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்தோம். அது வீடியோ ஆன் பண்ணி உட்காரணும். வீடியோ ஆன் பண்ணி உட்காந்தாலும் 2.5 மணி நேரம் பிரபு. 6 மாசம் பிரபு. 6 மாசம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்தோம் பிரபு. பிரபு நான் டெய்லி நான் ஸ்ரீரங்க இன்ஸ்டியூட்ல படிச்சேன் பக்தி சாஸ்திரி. சேலத்துல படிச்சேன். சேலத்துல 1.5 மணி நேரம் தான் உட்கார வச்சாங்க, காலையில 7:30 to 9. பட் ஸ்ரீரங்கத்துல 3 மணில இருந்து 6 மணி வரைக்கும், 6:30 வரைக்கும், 5:30 வரைக்கும் பிரபு. 5:30 வரைக்கும் கிளாஸ், 1/2 மணி நேரம் கொஸ்டின் ஆன்சர். நேரடி கிளாஸுங்களா மாதாஜி? ஆமா, நேரடி கிளாஸுங்களா? நம்ம போய் கத்துக்கிற மாதிரி இருக்குங்களா? அது நேரடியா இருக்குது. போய் 6 மாசம் உட்கார்ந்து இருக்கீங்களா? நம்மளால வீட்டை விட்டு 6 மாசம் இறச்சி போக முடியும்? அது முடியாதுங்க மாதாஜி. 6 மாசம் இருக்காது. அது வந்து 2 மாசம். ஏன் சொல்லுங்க, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பார்த்துட்டு அப்ப 1 மாசம் 2 மாசம் வைப்பாங்க. 2 மாசம் எனக்கு தெரியல. அது நேரடியா பிருந்தாவனத்துக்கு போலாம். பிருந்தாவனத்துல அது L3 அம்மாச்சி. அப்புறம் அது அந்த L3 வந்து டெய்லி 2 hours 6 month அம்மாச்சி. 2 month இங்க வாங்க. நீங்க உங்களுக்கு டெய்லி இங்க 1 hour இங்க பாருங்க. இப்ப நீங்க படிக்கிறீங்கல்ல, இதெல்லாம் பக்தி சாஸ்திரி தான் அவங்க ரெடி பண்றாங்க. ரொம்ப ஈஸியா எளிமையா கஷ்டப்படாத வாங்குங்க. ஆன்மீக என்னது ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன். இது ஆன்மீக கல்வி ஈப்போ இன்ஸ்டியூட் சொல்றோம், மாயாப்பூ இன்ஸ்டியூட், SIH ஸ்ரீரங்க இன்ஸ்டியூட், பராவித்யாபீடம் சேலம், நிறைய ஆன்மீக யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கு. எங்களை மாதிரி நீங்க இந்த மாதிரி 1 hourல பட் நீங்க சனிக்கிழமை மட்டும் இருக்குன்னு சொன்னீங்க ஒரு தடவை. அது எந்த கிளாஸ் மாதாஜி? அது சனிக்கிழமை பிரபு சத்சங்கம் பிரபு. அதாவது அது சத்சங்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? எல்லாரும் இன்னைக்கு கலந்துக்கிட்டோம். விஷ்ணு பிரபு நாங்க எல்லாருமே கலந்துக்கிட்டோம் மாதாஜி. இன்னைக்கு லைவ் ஆஃப் பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. லைவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. 10 மணிக்கு மாதாஜி முடிக்க சொன்னாங்க கிளாஸ. 10:05 ஆச்சு. அது புதுசா வரவங்களுக்கு எல்லாம் நம்ம சொல்லிட்டு ஒரு இதா அவங்க வந்தவங்களுக்கு எப்படி வந்தாங்க என்ன ஒரு இம்ப்ரெஸ் ஆகும் எல்லாத்துக்குமே. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
அது இப்ப ஒரு இதோட கிட்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துலுமா மாதாஜி? இது இந்த 18 L1க்கு 18 L2க்கும் 18 எடுத்துலுமா மாதாஜி? இது விரிவா, இது விரிவா. அடுத்து L3 எல்லாம் இதெல்லாம் பிரபா, அதுதான் லைட்டும் போயிட்டு